वाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे ஆமா वृंदावनेश्वरी 62. वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே Hare ஹரே Krishna, கிருஷ்ணா Hare ஹரே ஹரே கிருஷ்ணா Krishna, கிருஷ்ணா கிருஷ்ணா Krishna கிருஷ்ணா ஹரே Krishna, ஹரே ஹரே Hare ஹரே Hare, ஹரே ஹரே ராம Hare ஹரே ராம ராம ஹரே Rama, ராம Hare ராம Rama, ராம ராம ஹரே ஹரே Rama ஹரே ஹரே Rama, Hare ஹரே ஹரே Hare, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே Krishna, கிருஷ்ணா கிருஷ்ணா Hare கிருஷ்ணா Krishna, ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே Hare ஹரே Hare, ஹரே ஹரே ராம ராம Hare ஹரே ஹரே ராம Rama, ராம ஹரே Hare ராம ராம Rama, ராம ராம ஹரே ஹரே Rama ஹரே ஹரே Rama, Hare Hare. ஜெய ஜெய ஸ்ரீ ஜெய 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 ஸ்ரீ ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா ஜெய Jai ஜெய Jai ஸ்ரீ Shri சைத்தன்ய ஜெய நித்யானந்தா Nityananda, ஜெய ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா ஜெய Jai அத்வைத Advaita கந்த Chandra ஜெய Jaya கௌர Gaura பக்த Bhakta விருந்தா Vrinda. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா ஜெய Jai Jai ஜெய Shri ஸ்ரீ சைத்தன்ய Chaitanya ஜெய Jaya நித்யானந்தா Nityananda. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா ஜெய Jaya அத்வைத Advaita சந்திர Chandra ஜெய Jaya கௌர Gaura பக்த Bhakta விருந்தா Vrinda. இப்போ 163 ரொம்ப ஓம் இருபத்தி தட்சத் பெருசா இருக்கு மாதாஜி அது. அவர் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அழகா அவரோட ஸ்கிரீன்ல கிருஷ்ணர் வராரு. வரார் சூப்பர் சூப்பர். சரி மாயாப்பூர் ஹரி ஹரி மாயாப்பூர் தான் மாயாப்பூர் மாதாஜி. போயிருக்கீங்களா? இல்ல மாதாஜி போகல மாயாப்பூர் மாதாஜி. போயிருக்கீங்களா? மாயாப்பூர் போயிருக்கேன் மாதாஜி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி நீங்க இன்னைக்கு கிளாஸ் கோஆர்டினேட் பண்ணுங்க. பட் இந்திரா சொல்றேன் மாதாஜி. நான் நான் கூட எனக்கு மாதாஜி ஒண்ணுமே விட்டு விட்டு கேக்குது மாதாஜி, விட்டு விட்டு கேக்குது மாதாஜி. இப்ப சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்திராணி மாதாஜி ஃபர்ஸ்ட் படிக்கட்டும். இன்னைக்கு கிளாஸ் நீங்க பண்றேன் மாதாஜி என்ன பண்றேன். ஹரே கிருஷ்ணா. Mataji, 163 is a long topic, Mataji. ரொம்ப யாரா ரெண்டு பெருசா பேர் படிக்க சொல்லுங்க மாதாஜி. 163 தான். ரொம்ப பெருசா இருக்கு மாதாஜி அது. நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். Share ஆகல இல்ல மாதாஜி. இப்போ வந்து இப்போ வந்து இம்பார்ட்டண்டா நான் ஒண்ணு கேட்பேன். பக்தியில வந்து ஸ்ரத்தானா என்ன? மாதாஜி சாஸ்திரம், மாதாஜி சாஸ்திரம், வேதம் சாஸ்திரம். So Jayakumar Maharaj, Shastra, right? Shraddha on Shastra. இப்போ இது வந்து யாரு சரியாவே யாருக்கு கேட்கல மாதாஜி. சரியா கேட்கல மாதாஜி. விட்டு விட்டு கேக்குது. சரி இது படிக்கலாம். ஹரே கிருஷ்ண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். ஓகே. जीवेरा पापलाना मुनि करोन नाका बोगा सकल जीवेरा प्रभु गुचारुगा. मुनि करुण नाका बोगा सकल जीवेरा प्रभु கொஞ்சம் லவுடா படிக்க சொல்லுங்க மாதாஜி. காலையில நான் படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜீவேரே பாபலாஜா மூஜி ஹரோ நரக டிரான்ஸ்லேஷன்ல இருந்து படிங்க
ஓகே மேம். எம்பெருமானே, எல்லா ஜீவன்களின் பாவங்களை அனைத்தையும் ஏற்று நான் நரகத்தில் நிரந்தரமாக துன்பப்படுவதாகட்டும். தயை கூர்ந்து அவர்களுடைய நோயற்ற பௌதீக வாழ்வினை தீர்த்து விடுங்கள். பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் பின்வரும் விளக்க உரையினை இந்த ஸ்லோகத்திற்கு வழங்கியுள்ளார். மேற்கத்திய நாடுகளில் கிறிஸ்தவர்கள் நம்புவது யாதெனில், அவர்களது ஆன்மீக குருவான இயேசு கிறிஸ்து அவரது சீடர்களின் எல்லா பாவங்களை விளக்குவதாக தோன்றினார். இயேசு கிறிஸ்துவின் தோற்றமும் மறைவும் இந்த நோக்கத்திற்காகவே நிகழ்ந்தது. இருப்பினும் இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் ஸ்ரீ வாசுதேவ தத்த தாகூரும் ஸ்ரீல ஹரிதாச தாகூரும் கோடிக்கணக்கான மடங்கான மேலும் முன்னேறி இருப்பதை இங்கே நாம் காண்கிறோம். இயேசு கிறிஸ்து நம்மை பின்பற்றியவர்களை மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவித்தார். ஆனால் வாசுதேவ தத்தர் பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரின் பாவங்களையும் ஏற்றுக்கொள்ள இங்கு தயாராக உள்ளார். எனவே வாசுதேவ தத்தரின் நிலைமை இயேசு கிறிஸ்துவின் நிலையை காட்டிலும் கோடிக்கணக்கான மடங்கு சிறந்ததாக ஒப்பிடப்படுகிறது. ஒரு வைஷ்ணவன் பௌதீக வாழ்விலிருந்து கட்டுண்ட ஆத்மாக்களை விடுவிப்பதற்காக எந்த அபாயத்தை வேண்டுமானாலும் சந்திப்பதற்கு தயாராக உள்ளான். அந்த அளவிற்கு அவன் மிகவும் தாராள மன படைத்தவனாக உள்ளான். ஸ்ரீல வாசுதேவ தத்தரும் பிரபஞ்ச அன்பின் சொரூபம் ஆவார். அவர் பரமபுருஷரின் தொண்டில் முழுமையாக ஈடுபடுவதற்கு எல்லாவற்றையும் தியாகம் செய்ய விரும்பினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் ஒரு பேராகிராஃப் படிக்கட்டும் மாதாஜி. பிரேமா மாதாஜி ஃபர்ஸ்ட் ஒரு பேராகிராஃப் படிங்க. ஹரே கிருஷ்ணா. சரி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. எனக்கு இங்கிலீஷ்ல தான் இருக்கு, பரவாயில்லையா மாதாஜி? ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மூல முழுமுதற் கடவுள் என்பதையும் பௌதீக எண்ணங்களுக்கும் மாயைக்கும் அப்பாற்பட்ட சாட்சாத் பரம்பொருள் என்பதையும் ஸ்ரீல வாசுதேவ தத்தர் நன்கு அறிந்திருந்தார். இயேசு கிறிஸ்து தம்முடைய கருணையினால் தம்மை பின்பற்றியவர்களின் பாவங்களை தீர்த்து வைத்தார் என்பதே நிச்சயமே. ஆனால் அவர்களை பௌதீக வாழ்வின் பிடியிலிருந்து முற்றிலும் விடுவித்தார் என்பது பொருளல்ல. ஒரு மனிதன் பாவங்களிலிருந்து ஒருமுறை விடுபடலாம். ஆனால் பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டி விட்டு மீண்டும் பாவங்களை புரிந்து கிறிஸ்தவர்களின் மத்தியில் இருக்கும் பழக்கமாகும். பாவங்களிலிருந்து விடுபட்டு மீண்டும் அவற்றில் ஈடுபடுவானால் அவன் பௌதீக வாழ்வின் பிடியிலிருந்து விடுதலை அடைய முடியாது. நோயுற்ற மனிதன் நோயிலிருந்து விடுபடுவதற்காக மருத்துவரிடம் செல்லலாம். ஆனால் மருத்துவமனையை விட்டு வெளியே வந்த பின்னர் அவன் தனது அந்த அசுத்தமான பழக்கங்களினால் மீண்டும் பாதிப்படையலாம். இவ்வாறாக பௌதீக வாழ்க்கை தொடர்கிறது. ஸ்ரீல வாசுதேவ தத்தர் பௌதீக வாழ்விலிருந்து கட்டுண்ட ஆத்மாக்களை முற்றிலுமாக விடுவிக்க விரும்பினார். அவர்கள் அதற்கு மேல் செயல்களை செய்வதற்கு வாய்ப்பு இருக்க வேண்டும் என்று நினைத்தார். இதுவே ஸ்ரீல வாசுதேவ தத்தருக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையிலான முக்கியமான வேறுபாடாகும். பாவத்திற்கு மன்னிப்பை பெற்றுவிட்டு மீண்டும் அதே பாவங்களை செய்வது மாபெரும் குற்றமாகும். அத்தகு பாவத்தை காட்டிலும் மிகவும் அபாயகரமானதாகும். தூய்மையடையும் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு முழுமுதற் கடவுள் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்வர் என்பதற்காக அவர்களின் எல்லா குற்றச் செயல்களையும் தன்மீது சுமத்தும்படி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் வாசுதேவ தத்தர் வேண்டினார். அவர் அந்த அளவிற்கு தயாரான மனம் கொண்டவராக இருந்தார். இந்த பிரார்த்தனை நிச்சயமாக எந்த கபடமும் இன்றி செய்யப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்பா மாதாஜியும் பத்மா மாதாஜியும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து ஹரே கிருஷ்ணா. வாசுதேவ தத்தரின் உதாரணம் இந்த உலகில் மட்டுமன்றி உலகிலும் தன்னிகரற்றதாகும். இது பலநோக்கு செயல்படுபவர்கள் அல்லது பௌதீக அறிஞர்களின் தத்துவ அனுமானத்திற்கு அப்பாற்பட்டதாகும். ஜடசக்தியின் மயக்கத்தினாலும் குன்றிய அறிவினாலும் மக்கள் பொதுவாக ஒருவர் மீது சத்தமா படிங்கள பொறாமை கொள்கின்றனர். இந்த பொறாமையின் காரணத்தினால் அவர்கள் பல நோக்கு செயல்களில் பந்தப்பட்டுள்ளனர். மேலும் அவர்கள் மன அனுமானத்தின் மூலமாக இந்த பல நோக்கு செயல்களிலிருந்து தப்பிக்க முயல்கின்றனர். இவற்றின் விளைவினால் கர்மிகள் ஞானிகள் ஆகிய இருவருமே
தூய்மை அடைவதில்லை. இவர்களை ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் குகர்மி, குஞ்ஞானி, மோசமான கர்மிகள், மோசமான ஞானிகள் என்ற வார்த்தைகளால் அழைக்கிறார். எனவே மாயாவாதிகளும் கர்மிகளும் தங்களது கவனத்தினை தாராள மனம் கொண்ட வாசுதேவ தத்தரின் பக்கம் திருப்ப வேண்டும். அவர் மற்றவர்களுக்காக நரகத்தில் துன்பப்பட விரும்பினார். வாசுதேவ தத்தரை பௌதீக சமூக சேவகர் என்றோ கொடையாளி என்றோ கருதக்கூடாது. மேலும் பிரம்மஜோதியில் ஐக்கியமாகுதல், பௌதீக பெயர், புகழினை அடைதல் என எதையும் அவர் விரும்பவில்லை. சமூக சேவகர்கள், தத்துவ அறிஞர்கள், பலநோக்கி செயல்படுபவர்கள் முதலியோரை காட்டிலும் அவர் மிக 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 உயர்ந்த நிலையில் உள்ளார். கற்றுண்ட ஆத்மாக்களின் மீது கருணையை பொழிந்தவர்களில் அவர் வரலாற்றிலேயே மிக உயர்ந்த நபராவார். இஃது ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு செகண்ட் கேக்குதா மாதாஜி? நீங்க கண்டினியூ பண்ணலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு நிமிஷம் இதை பாஸ் பண்றேன், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறமா பத்மா மாதாஜி கண்டினியூ பண்ணட்டும். இப்போ அடுத்த ஸ்லோகா யாராவது ஸ்லோகாவும் பண்ணுங்க. எனக்கு சிக்னல் வீக்கா இருக்கு. ஸோ நீங்க படிச்சிட்டு இருங்க. நான் நடுவில் எப்பெல்லாம் சிக்னல் கிளியரா இருக்கும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ ஜீசஸ் கிரைஸ்டோட கம்பேர் பண்ணா அவர் வந்து நான் பியூர் வைஷ்ணவா. நம்ம நேற்று இன்சிடென்ட்லி இதை பத்தி பேசணும், ரைட்? எப்போ கலாவதி மாதாஜி இல்ல மாதாஜி நான் பாவத்தை ஏத்துப்பேன்னு சொல்லுவோமே தவிர நம்ம ஒரு நாள் ஜுரம் கூட எக்ஸ்ட்ராவா ஏத்துக்க மாட்டோம், நம்மத்தே எடுத்துக்க மாட்டோம், பக்கத்தவங்களை விடுங்க. ஆனா ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து அவர்கிட்ட சரண்டர் அவங்க தான் எடுக்கிறேன்னாரு. ஆனா வாசுதேவ தத்தா வந்து என்னன்னா உலகத்துல இப்ப வந்து நம்ம ஏன் சொல்றேன்னா சொல்றதே நம்ம நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நம்ம சொல்றது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த மூமெண்ட்டுக்கு வேணா சொல்லலாம், இல்ல பப்ளிக் கோர்ஸும் சொல்லலாம். ஆனா கண்டிப்பா நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். சோ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். எஸ் மாதாஜி, நெக்ஸ்ட். கட்டுண்ட ஆத்மாக்களின் மீது கருணையை பொழிந்தவர்களில் அவர் வரலாற்றிலேயே மிக உயர்ந்த நபராவார். இது அவரது தெய்வீக குணங்களை மிகைப்படுத்தி சொல்வது ஆகாது. இது பக்குவமான உண்மையாகும். உண்மையில் வாசுதேவ தத்தருடன் யாரையும் ஒப்பிட இயலாது. பக்குவமான வைஷ்ணவர் என்ற முறையில் அவர் பர துக்க துக்கி என்ற நிலையில் இருந்தார். அதாவது மற்றவர்களின் வருத்தத்தை பார்த்து அவர் மிகவும் வருத்தமடைந்தார். அத்தகு மிகச்சிறந்த பக்தரின் தோற்றத்தினால் உலகமும் தூய்மை அடைகிறது. உண்மையில் அவரது தெய்வீக இருப்பினால் உலகமும் பெருமை அடைகிறது. எல்லா கட்டுண்ட ஆத்மாக்களும் பெருமை அடைகின்றனர். வாசுதேவ தத்தர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சீர்மிகு பக்தர் என்பதை ஸ்ரீல நரோத்தமதாச தாகூரும் உறுதி செய்கிறார். கௌராங்கேர சங்கீகானே நித்திய சித்திகாரி மானே சோஜய வர்ஜந்த ராசுத பாஷா. புஷ்பா மாதாஜி படிங்க. இன்னும் பாதி இருக்கு, கொஞ்சம் இருக்கு, அவசரப்படாதீங்க. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் திருப்பணியை நிறைவேற்றுபவர் நித்திய முக்தராக கருதப்பட வேண்டியது அவசியம். அவர் தெய்வீகமானவர், இந்த ஜட உலகத்தை சார்ந்தவர் அல்ல. ஒட்டுமொத்த மக்களையும் விடுவிப்பதில் ஈடுபட்டுள்ள அத்தகு பக்தரும் சாக்ஷாத் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை போலவே மிகவும் வள்ளல் தன்மை கொண்டவராக உள்ளார். நமோ மகா வதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயத்தே கிருஷ்ணாயா கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரவத்வேஷ நமக. அத்தகு மாமனிதர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உண்மையான பிரதிநிதியாவார். ஏனெனில் அவரது இதயம் எல்லா கட்டுண்ட ஆத்மாக்களின் மீதான கருணையினால் எப்போதும் நிரம்பியுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி. சோ எவ்வளவு கருணை அவருக்கு அப்படின்னா அவ்வளவு கருணை அவருக்கு வந்து இருக்கு அப்படின்றத இங்க சொல்றாங்க. சித்ரலேகா மாதாஜி என்ன கொஞ்சம் கோஹோஸ்ட் ஆக்குங்களேன். ஹோஸ்ட் பண்ண வேணாம், ஜஸ்ட் என்ன கோஹோஸ்ட் ஆக்குங்க. ஸ்கிரீன் ஷேர் பண்ண வேண்டாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி. ரெண்டு பேருமே ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியாது பிரபு, ரெண்டு பேருமே ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியாது. எதுக்குன்னு தெரியல. நீங்களும் கோஹோஸ்ட் ஆக்கினது நீங்களும் போயிடுச்சு, எப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் உங்களை கோஹோஸ்ட் ஆக்கினல, நீங்களும் அது ரிஃப்ளெக்ட் ஆகல. நானும் ஹோஸ்ட் கிரெடென்ஷியல் இப்போ சித்ரலேகா மாதாஜிக்கு வந்திருக்கு. சித்ரலேகா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி, சித்ரலேகா மாதாஜியை கால் பண்ணுங்களேன். அவங்க என்னையோ சர்வ பிரபுவோ பண்ணணும். அடுத்த ஸ்லோகா யாராவது படிங்க, படிச்சு கண்டினியூ. புஷ்பா மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. शून्य महाप्रभुर सिद्धधर विला अश्रुकंब ஸ்வர பங்கே கைஹிதேலா ஹிலா. வாசுதேவ தத்தரின் கூற்றினை கேட்டு
ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இதயம் இலகியது. அவரது கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்தது. அவரது உடல் நடுங்கத் தொடங்கியது. அப்போது தழுதழுத்த குரலுடன் அவர் பின்வருமாறு பேசினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்போம் இல்லையா, அவர் எதுக்கோசரம் கேட்கிறாரு, அவர் பக்தி கோசரம் கூட கேட்கல, கம்பேஷன் பாருங்க மத்தவங்களுக்கோசரம் கேட்கிறாரு. வாசுதேவ தத்தாவோட கம்பேஷன் எவ்வளவு ஹையனா, அவருக்கு ஒரு ஸ்கின் டிசீஸ் வந்து உடம்புல வந்து அவ்வளவு புழு இருக்கும். அந்த புழுவை எடுத்து கீழே போட்டா கூட அந்த புழு எங்க தங்கும்னு சொல்லி வைக்கிறாரு. இது வந்து நம்ம தயவு செஞ்சு பிராக்டிஸ் எல்லாம் பண்ணாதீங்க. இது வந்து சிவன் மாதிரி. சிவன் வந்து விஷம் குடிச்சாரு, நம்ம எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. சிலது வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். சிலது வந்து நம்ம அவங்களோட கிரேட்னஸ் அப்ரிஷியேட் பண்ணணும். இது வந்து அப்ரிஷியேட் பண்றோம், அது நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. சரிங்களா? சோ அதுதான். அடுத்தது படிங்க. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி, யாராவது ஒருத்தர் படிங்க. ஹரே கிருஷ்ணா. तुम्हारा विचित्र नागे तुम्ही साक्षात प्रकलाता तुम्हारा उपरे கிருஷ்ண பிரசாதா. மொழிபெயர்ப்பு. வாசுதேவ தத்தரை ஒரு சிறந்த பக்தராக ஏற்றுக்கொண்ட பகவான், நீங்கள் பிரகலாத மகாராஜரின் அவதாரம் என்பதால் இது போன்ற ஒரு கூற்று ஆச்சரியமல்ல. பகவான் கிருஷ்ணர் உங்கள் மீது முழுமையான கருணையை பொழிந்ததாக தெரிகிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சித்ரா மாதாஜி யாராவது கால் பண்ணுங்களேன். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் ஆகாதா மாதாஜி இந்த ஸ்லோகம்லாம்? ஸ்கிரீன் ஷேர் ஆகும் மாதாஜி, அதான் சொல்றேன். ஹோஸ்ட் கிரெடென்ஷியல்ஸ் மிஸ்டேக்ல எனக்கு பவர் ஒரு செகண்ட் போனதுல எனக்கும் சர்வ பிரபுக்கும் போயிருக்கு. அதனால ரெண்டு பேருமே we lost the credential. சித்ரலேகா மாதாஜி இல்ல, நான் டெய்லி ஸ்கிரீன் ஷேர் பண்றதா. சித்ரா மாதாஜிக்கு யாரா, விஜயகுமாரி மாதாஜி இல்ல யார் கால் பண்ண போறீங்க? சித்ரலேகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சித்ரலேகா மாதாஜி நம்பர் யார்கிட்டயாவது இருக்கா இல்லையா? இல்ல மாதாஜி, என்கிட்ட இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி கிட்ட இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. விஜயகுமாரி மாதாஜி. அப்பா மாதாஜி நான் ட்ரை பண்றேன். நீங்க அவங்கள கால் பண்ணுங்களேன். கால் பண்ணி அவங்களுக்கு தான் கால் பண்றேன். ஓகே ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து என்ன சொல்றாங்க, அவர் வந்து வாசுதேவ தத்தாவோட கருணை அப்படின்றத இதை ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்ஸ்ட்ல என்ன ஸ்பெசிபிக்கா சொன்னாங்கன்னா, வாசுதேவர் தத்தா யாரோட இன்கார்னேஷன்? சிவனுடைய இன்கார்னேஷன். எவரு? வாசுதேவன். யாரோடது? சிவன் மாதாஜி. தப்பு. நீங்க கவனமா படிச்சாலோ கேட்டாலும் உங்களுக்கு சிவன் வந்து அத்வைத ஆச்சாரியா. சரிங்களா? சோ அதனால வந்து சொல்லிட்டேன். சாரி மேடம். நோ ப்ராப்ளம். சோ பிரகலாதனோட இன்கார்னேஷன் தான் வாசுதேவ தத்தா. அடுத்தது படிங்க. ஹரே விஜயகுமாரி மாதாஜி படிங்க, இல்லைன்னா மல்லிகா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி. வேற ட்ரை பண்றாங்கம்மா. விஜயகுமாரி மாதாஜி வந்து லைன்ல இல்ல, வேற யாராவது கூப்பிடுங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க ரேவதி மாதாஜி. படிங்க ரேவதி மாதாஜி. तुम्हारा विचित्र नाही तुम्ही साक्षात प्रहलादा तुम्हारे उबारा कृष्णो संपूर्ण प्रसादा. மகாபிரபு வாசுதேவா தத்தரை மிக சிறந்த பக்தராக ஏற்று கூறினார். நீங்கள் பிரகலாத மகாராஜரின் அவதாரம் என்பதால் உங்களுடைய கூற்று ஆச்சரியம் தரவில்லை. பகவான் கிருஷ்ணர் உங்களின் மீது பூரண கருணையை வழங்கியுள்ளதாக தெரிகிறது. இதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். பக்தர் இல்ல இல்லையா? பிரகலாதர்ல நம்ம பக்தியில என்ன ஃபாலோ பண்ணாரு அவரு? நம்ம 9 steps of devotion, 9 stepsல 9 types of பக்தி இருக்கு இல்லையா? அதுல என்ன ஃபாலோ, அது என்ன ஃபர்ஸ்ட் 9 types of பக்தியில என்னெல்லாம் வரும்? சாக்கியம், சவணம், கீர்த்தனம், மரணம், பாதசேவனம், ஆத்ம தியானம். கரெக்ட். சோ இதுல வந்து பிரகலாத் எதை ஃபாலோ பண்ணாரு? ஸ்ரவணம் மாதாஜி. எங்க பிரகலாத் வந்து எங்க ஸ்ரவணம் இருந்துச்சு? கிருஷ்ணா விஷ்ணுன்ற பேரே இல்லையா அவருக்கு? இருந்துச்சா? கீர்த்தனம் பண்ணாரு. கீர்த்தனம் பண்றதுக்கு சான்ஸே இல்ல. அவன் வாயை திறந்து கீர்த்தனம் பண்ணா அப்பாவே வெட்டிடுவாரு. பிரகலாதர் வந்து பொறுமையை ஃபாலோ பண்ணார் மாதாஜி. பொறுமையை ஃபாலோ பண்ணா பூமியில தான் இருக்கும். பொறுமையை
பொறுமையை ஃபாலோ பண்ணா பூமியில இருப்போம், வைகுண்டம் போக மாட்டோம். நிறைய பட் பொறுமை காலங்களை இதுல போட்டிருக்கு மாதாஜி. நான் 13th சாப்டர்ல நேத்து நான் படிச்சேன் மாதாஜி. 5 வயது சிறுவனான பிரகலாதன் கூட அவரது தந்தை அவரது பக்தி விரோதமானது, அத பொறுமை என்றால் என்னன்னு போட்டு அது பிரகலாதனுக்கு ஒரு உதாரணம் கொடுத்திருக்கு மாதாஜி. அதனால நான் சொன்னேன் மாதாஜி. நிறைய உதாரணம் இருக்கு, பொறுமை ஒண்டி இல்ல, எல்லாம் காட்லி குவாலிட்டிஸ் இருக்கு. ஆனா அந்த காட்லி குவாலிட்டிஸ்னால he was not excellent. எக்ஸலன்ட்னால he is having godly qualities, right? இப்போ வந்து என்ன சொல்ல வரோம்னா, பொறுமை என்ற ஒரே ஒரு குவாலிட்டி வச்சு போக முடியாது. பக்தியில என்ன ஃபாலோ பண்றோம், நம்ம நவ பக்தியில இருக்கோம். சோ நம்ம டாபிக் வந்து டைவர்ட் ஆக வேணாம். அவருக்கு என்ன குட் குவாலிட்டிஸ் இருக்குன்னா நம்ம நெக்ஸ்ட் 1 இயர் இதெல்லாம் 24 குட் குவாலிட்டிஸ் அதெல்லாம் அந்த அதுக்கு ஒரு உதாரணமா கொடுத்தேன். நோ ப்ராப்ளம். டாபிக் வந்துடலாமா? இப்போ நவ பக்தி பத்தி அவர் அசுர குலத்துல இருந்தாலும் இந்த ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், டாபிக் மெயின் டாபிக் வாங்க. நம்ம நவ பக்தியில என்ன பண்றோம்ன்றதா டாபிக். சர்வபிரபு சொல்றதா கரெக்ட். ஸ்மரணம் தான் அவர் ஃபாலோ பண்றாரு. எதுக்குன்னா அவர் பண்ண முடிஞ்ச ஒன்னே ஒண்ணு 24/7 அவர் ஸ்மரணம் பண்ண முடியும். அவர் அதை தான் நினைக்க முடியுமே தவிர அவரு ஸ்ரவணம் பண்ணாரு இல்லைன்னு சொல்ல. பட் அது வெறும் வயிற்றுக்குள்ள இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் யார் பேசினா யாரும் இல்ல. கீர்த்தனமும் பிரேக்ல தான் சொன்னாரு. எப்பவாவது பிரேக் டைம் கிடைச்சா சொல்வாரு. ஆனா பெர்மனண்டா வந்து கீர்த்தனம் பண்ற பாக்கியம் அவருக்கு கிடைக்கல. சோ அதை தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? என்ன மாதாஜி? மல்லிகா மாதாஜி போன் அட்டெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். ஸ்மரணம் பண்ணாரு. ஓகே, ஸ்மரணம் தான் முக்கியமான ஒரு குவாலிட்டி. நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. ஜானகிராமன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி ஜானகிராமன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் புக் எடுக்கல, அவரை படிக்க சொல்லுங்க. ஜானகிராமன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. कृष्णा जय सत्य करे जय ही मागे परित्या सत्या वाजा பூர்த்தி வீணு நாகி அந்நிய கிருத்தியா. தூய பக்தன் தனது எஜமானரிடமிருந்து எதை விரும்பினாலும் பகவான் கிருஷ்ணர் சந்தேகம் என்று அவர் இந்த பக்தனின் விருப்பத்தினை நிறைவேற்றுகிறார். ஏனெனில் தமது பக்தனின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதை தவிர அவருக்கு வேறு கடமை ஏதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. யாராவது அதை ரிப்பீட் பண்ணுங்க, அவர் படிச்சது. தூய பக்தன் தனது எஜமானரிடமிருந்து எதை விரும்பினாலும் இல்ல பிரபு, வேற யாராவது பண்ணட்டும், எனக்கு சரியா ஃபாலோ பண்ணல உங்களது. அதான் தூய பக்தன் தனது எஜமானரிடமிருந்து எதை விரும்பினாலும் பகவான் கிருஷ்ணர் சந்தேகமின்றி அந்த பக்தனின் விருப்பத்தினை நிறைவேற்றுகிறார். ஏனெனில் தமது பக்தனின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதை தவிர அவருக்கு வேறு கடமை ஏதும் இல்லை. சோ பியூர் டிவோட்டியோட க்ளோரி என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு வந்து எதுவுமே அந்த டிவோட்டியோட ஆசை இது வந்து மியூச்சுவல்வாங்க. என்ன மியூச்சுவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிவோட்டியா பக்தரா அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்படிஷன்ல ஓடிட்டே இருக்குமா. அவருக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு டிவோட்டியானா அவ்வளோ இஷ்டம். அவர் வந்து காம்பீட் பண்ணாரு. அவரை விட நம்ம பண்ணலாமா, இவங்களை விட நம்ம பண்ணலாமா. டிவோட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து எப்பவுமே ஏதாவது வேணும்னா அவங்களுக்கு பக்தி ஒண்டிதான் வேணும் அப்படின்னு. சோ இவங்க 2 பேருமே வந்து காம்படிஷன்ல போயிட்டே இருப்பாங்க. அதனால வந்து ஒருத்தர் இதை பத்தி நம்ம நாளைக்கு பண்ணலாம். தானிஸ்ரீ மேம் வந்துட்டாங்க, சரிங்களா? வாஞ்சா கல்ப தரிபஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம்.